வணக்கம், வெல்கம் டு Priyamudan Cook with Love. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து அன்பாக்சிங் அண்ட் ப்ராடக்ட் ரிவ்யூ ஆஃப் வேக்கப் கிளீனர் தான் பார்க்க போறோம். கார்ட்லெஸ் வேக்யூம் கிளீனர் எப்போசென் பேர். இது வந்து நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, எனக்கு வந்து இந்த இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மாடல் வந்து கார்ட்லெஸ் வேக்கம் கிளீனர் வந்து $300-400 தான் நான் வந்து மோஸ்ட்டாக பார்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா லெஸ் தென் $90, சம்டைம்ஸ் சேலில் பார்த்திங்கன்னா $70 அது மாதிரிலாம் கூட கிடைக்குது. இதில் மெயின் இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து ஒயரை ஒவ்வொரு ரூம்க்காக மாற்றி மாற்றி ப்ளக் பண்ணி நம்ம வந்து வேக்கம் கிளீனர் போடுறத விட இது வந்து பேட்ரி ஆப்ரேட்டட்னால நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துல மட்டும் ஸ்பாட் கிளீனிங் பண்ணுறதுக்கு, இப்போ ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் குப்பையாக இருக்குன்னா அதை டக்குன்னு நம்ம தொடப்பத்தை எடுத்துகிட்டு போய் பெருக்குவோம் இல்லையா, அது மாதிரி டக்குன்னு எடுத்துகிட்டு போய் அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் நார்மலாக ஒயர் இருக்கிற இதுக்கு வந்து இது ரீப்ளேஸ்மெண்ட்டான இல்லை. ஏன்னா அது வந்து நம்ம ஒயர் போட்டு நம்ம எவ்வளோ நேரம்னாச்சும் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து 20 to 30 மினிட்ஸ் வந்து பேட்ரி வருது. நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து உங்களுக்கு வந்து 20 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் வரும். இது வந்து நீங்கள் எதுவும் வேக்கம் கிளீனர் வந்து வாங்கணும் அது மாதிரி யோசிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வாங்குங்க. நானே வந்து இது மாதிரி ஒரு ப்ராடக்ட் வீடியோ பார்த்து தான் இது வந்து வாங்கினேன். ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஈஸி டு ஹேண்டில். டக்குன்னு எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு உட்டன் ஃப்ளோர்லேயும் போடலாம், அதான் மெயின். இல்லாட்டினா நம்ம வந்து உட்டன் ஃப்ளோருக்கு தனியாக கார்பெட்டுக்கு தனியான்னு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இது வந்து ரெண்டுத்துக்கும் போட்டுக்கலாம். நீங்கள் உட்டன் ஃப்ளோருக்கும் போட்டுக்கலாம், கார்பெட்டுக்கும் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே சார்ஜிங் போட்டிருக்கேன் இந்த பேட்டரியை. இப்போ 3 லைட்டும் ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நம்ம சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சு. நம்ம வந்து இதை போட்டு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். அது அமுக்கி அமுக்கணுமா? இது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நல்லா வந்து எல்லா இடமும் டேர்ன் ஆகுது. அந்த ஹெட்டு பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் டேர்ன் ஆகுது. ஸோ நம்ம இப்படி நேராக நின்றுக்கிட்டே வந்து சைட் வைஸும் போகுது. ஸோ ரொம்ப எவ்ரி நூக் அண்ட் கார்னர் வந்து நல்லா க்ளீன் பண்ண முடியுது. என்ன கேட்டால் இது வந்து கார்பெட்டும் நல்லா க்ளீன் பண்ணுது. பட் கார்பெட்லாம் வந்து நல்லா ஹெவியாக இருக்கிற சக்ஷன் பவர் ரொம்ப ஹெவியாக இருக்கிறது போட்டால் தான் உங்களுக்கு நல்லா கார்பெட்டில் இருந்து எல்லாம் எடுக்கும். இது மெயினாக வந்து இந்த உட்டன் ஃப்ளோருக்கு நல்லா யூஸ் ஆகுது. ஸோ நம்ம வீக்லி ஒன்ஸ் போடும்போது அந்த பெரிய வேக்கம் கிளீனர் வச்சு போட்டுக்கலாம். இது வந்து டக்குன்னு எங்கேயாவது சைடில் குப்பை இருக்குது இந்த மாதிரி ரொம்ப அந்த மெயினாக வந்து அந்த ஓரத்துலலாம் ரொம்ப ஈஸியாக எடுக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஹெட் வந்து ரொம்ப ஸ்லிம்மாக ஸ்லீக்காக இருக்கனால ரொம்ப ஈஸியாக எடுக்குது. இதோட மெயின் வந்து என்னென்னா, படிக்கட்டுக்கு ஈஸியாக தூக்கிட்டு போட முடியுது. இல்லாட்டினா 2 பேர் வேணும். இப்போ பாருங்கள், சூப்பராக ஒரு படிக்கட்டுக்கும் போட்டுட்டு நம்ம டக்குன்னு ஆஃப் பண்ணி கூட எத்தனை தடவைனாச்சும் ஆஃப் பண்ணி அப்படி மேலே தூக்கி வச்சு ஈஸியாக போட்டுடலாம். இல்லாட்டி ஒருத்தர் வந்து அந்த ஹெவி இதை பிடிச்சிட்டே வந்தாங்கன்னா இன்னொருத்தர் வந்து போட்டுகிட்டே வரணும். அதனால் படிக்கட்டு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்டோட அமேசான் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது போய் நீங்கள் வாங்கணுன்னா போய் நீங்கள் பாருங்கள். இந்த குக்கிங் சேனலில் ஏன் இந்த ப்ராடக்ட் போட்டிருக்கேன்னா, எனக்கு வந்து இந்த வேக்கம் அவ்வளோ பிடிச்சிருக்கனால உங்களுக்கும் சொல்லணுன்றதுக்காக இது போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.